சிக்கன் இட்லி உப்புமா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி குருபா கிச்சனில் இட்லி வந்து ஒரு 4-5 இட்லி நைட்டு வச்சேன். காலையில் வந்து அதை அப்படியே நம்ம உப்புமா மாதிரி செஞ்சுருவோம். நல்லா எங்கள் அம்மா அந்த பழைய தீபாவளி பலகாரத்தை 10 நாள் வச்சு கொடுத்துட்ருக்கோம். அப்போல்லாம் சாப்பிடவே மாட்டேன். ஆனால் இப்போ நம்ம செய்யும்போது தான் அதோட அருமை தெரியுது. இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும்னு தோணுது. கொஞ்சம் நல்லெண்ணெய், கடுகு பருப்பு, சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இட்லியை வந்து ஒரு தண்ணியில் முக்கி எடுத்து அப்படியே புளிஞ்சு அப்படியே இங்கே பாருங்கள் உதிரியாக இப்படி போட்டு டெய்லி பிடிக்கிறவங்க போட்டுங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. இந்த கொஞ்சோண்டு போடுறேன். சட்னி இதை வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு இல்லைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க டேஸ்ட்டுக்காக. கொஞ்சோண்டு வந்து நம்ம பெருங்காயத்தூள் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி உப்புமா ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இட்லி உப்புமாவுக்கு சிக்கன் கிரேவி அதை வச்சு அப்படியே டேஸ்ட்டாக சாப்பிடுவோம். வாங்க சாப்பிட்லாம்.